Hi friends, welcome to Triple S Creation Electrical Channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு 3 பேஸ் பைப் லைன் எப்படி போடணும், மேலே வந்து ரூஃபில் எப்படி பைப் போடலாம் அப்படின்னா வந்து வீடியோ எடுக்கல, நைட்டில் போட்டதுனால நான் எடுக்கல வீடியோ. ஆனால் வந்து சொல்லிடுறேன் உங்களுக்கு ஒரு வாட்டி. இதில் என்ன நான் வந்து இதில் லைன் கொடுத்துருக்கேன்னா சிசிடிவி ஃபுட்டேஜ் ப்ளஸ் அது இல்லாமல் இன்டர்நெட் கேபிள் ப்ளஸ் அது இல்லாமல் இன்னொரு பாயிண்ட்டு ஓரளவு அவ்வளோதான். இதில் பாருங்கள், இதெல்லாம் போட்டிக்கோ, இதெல்லாம் மீட்ரு பாக்ஸ் வருது, இதெல்லாம் கீழே மீட்ரு பாக்ஸு. 3 பைப் போட்டுருங்க. எதனால 3 பைப்னா, ஒரு பைப் ஃபெயிலியர் ஆனாலும் இன்னொரு பைப் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து மேலே ஃப்ளோர் ஏற்ற போகிறோம்னு சொன்னாங்க, அதனால் மேலே விட்டுருங்க. இது வந்து ஸ்பாட் லைட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு எடுத்து வந்து டிவி பாக்ஸ் இங்கே வருது, இங்கேருந்து எல்லா ரூமுக்கும் சர்க்யூட் தெரியுது. ஃபஸ்ட்டு போர்ட்டிகோவில் பாருங்கள், வருது பாருங்கள் சர்க்யூட் பைப்பு பாருங்கள். அதே வருங்க ஃபேன் பாயிண்டில் எடுத்து வந்து சர்க்யூட் பைப் விட்டாச்சு. சென்டராக ஃபேன் பாயிண்ட் வச்சு அதுலேருந்து 4 பக்கமும் ஸ்பாட் லைட் பிரித்து வச்சு டாப் லைட் விட்டாச்சு. பாருங்கள் அவுட்டரில் வந்து ஸ்பாட் லைட் சின்ன சைஸு. அது அடுத்தது வந்து இது வந்து ஹாலு. இதில் வந்து 2 ஃபேனு, ஆமாம் 2 ஃபேனு, 3 ஸ்பாட் லைட்டு. அதே மெத்தட் தான் டிவி பாக்ஸ்லேருந்து ஒரு லைன் எடுத்து வந்தாச்சு. அடுத்தது இது வந்து கிச்சன். இதில் வந்து சென்டர் ஒரே ஒரு ஸ்பாட் லைட் மட்டும் 4 பக்கம் பைப் வரைக்காச்சு. இது வந்து இங்கே ஃபேவருங்க. இது வந்து ரொம்ப கம்பி வந்து நீக்கி கட்டாமல் இது பண்ணிருக்காங்க, அதனால் வந்து இதை விட்டுருங்க பாருங்கள். சர்க்யூட் லைன் இதுலேருந்து பிரித்து எடுத்துக்கிற மாரி. அடுத்தது இது வந்து ஒரு ஃபேன் பாயிண்ட்டு ப்ளஸ் அது இல்லாமல் ஒரு ஸ்பாட் லைட் பாயிண்ட் ஒன்று விட்டாச்சு. 4 பக்கம் பைப் வச்சு இதுக்கு வந்து சர்க்யூட் இங்கே பாருங்கள் எவ்வளோ இருக்குது. இந்த இதுக்கு சர்க்யூட் இங்கே வருது, இங்கே இதுலேருந்து எடுத்துக்கிற மாரி. ஏன்னா பைப்பு வந்து அதிகமாக வேஸ்ட் ஆகும். ஸ்பீக்கர் லைன் 4 ஸ்பீக்கர் லைன், 4 ஸ்பீக்கர் லைன் இருக்குது. இது வந்து ஒரு பெட்ரூமு வந்து ஏசிக்கு மட்டும் செப்பரேட்டாக தனியாக ஏசிக்கு ஒரு ரூம் ஃபுல்லாக பிரித்து எடுத்தாச்சு. இதுலேயும் அதேமாரி தான். இதில் 2 ஃபேனு, சென்ட்ரல் ஒரு ஸ்பாட் லைட்டு, 4 பக்கமும் 4 லைட்டு ஸ்பாட் லைட் தான். அடுத்தது இது வந்து வராண்டா மாரி வெளியில் அவுட்டில் போட்டுது. இதில் ஒரு 3 ஸ்பாட் லைட்டு, சென்ட்ரலில் பெருசு, மீதி 2 சின்னது. இதுக்கு வந்து சர்க்யூட் லைன் இதே பாருங்கள், இடத்துல வந்து பிரிச்சுங்க பாருங்கள். இதில் எந்த சர்க்யூட் லைன் இருக்குது இந்த ரூமுக்கு. அடுத்தது இன்னொரு பெட்ரூம்லையும் அட்டாச் டாய்லெட்டோட இது வந்து சென்டர் பாயிண்ட் ஃபேன் பாயிண்ட் வச்சு அதே பிரித்து வச்சு 4 பக்கமும் பைப் இருந்தாங்க. இதில் வந்து தனியாக செப்பரேட்டாக வந்து ஏசி எடுத்து பாருங்க. செப்பரேட்டாக ஒரு லைன் ஏசிலேருந்து டிவி பாக்ஸ்லேருந்து நேராக செப்பரேட்டாக. இந்த பைப் வந்து கேபிள் லைன் இது. அடுத்தது கைசர் பாயிண்ட்டு, கேசர் தனியாக செப்பரேட்டாக எடுத்து வந்தாச்சு. ஸ்பேரில் இன்னொரு கேசர் வச்சுருக்கேன், எது ரூட்டும் ஒன்று ஃபெயிலியர் ஆனாலும் ஒன்று வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஸ்பேரில் வச்சுருக்கேன். அடுத்தது ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.